நான் சிங்கப்பூருக்கு வந்து 7 வருஷம் ஆச்சுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் அந்த 2 இயர்ஸ் மட்டும் தான் நான் தீபாவளிக்கு ஊருக்கு போகல. அந்த பேலன்ஸ் 5 வருஷமே நான் வந்து எப்போவுமே தீபாவளிக்கு ஊருக்கு போயிடுவேன். என் சொந்த ஊரில் காலைல எழுந்திரிச்சு புது ட்ரெஸ்ஸை போட்டு கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் பலகாரம்லாம் தின்னுட்டு பசங்களோட போயிட்டு பஜாரு படத்துக்கு அப்படின்னு ஜாலியாக சுற்றுவாங்க. வெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெடி வெடிப்போம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து இந்த வருஷம் வந்து ஒரு சில காரணங்களால் என்னால் தீபாவளிக்கு ஊருக்கு போக முடியல. அந்த ஒரு வருஷம் ஊருக்கு போக முடியாது, எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷம் 10 வருஷம் எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு, எந்த ஒரு திருவிழா வீட்டில் உள்ள ஃபங்க்ஷனுக்கே போகாமல் நிறைய பேர் இந்த குடும்பத்துக்காண்டி கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களாம் நினைக்கும் போது உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஊரில் இருக்கவங்க தயவுசெய்து இந்த மாதிரி நல்லது கெட்டதுக்கு வர முடியாதவங்களுக்குலாம் வந்து ஃபோன் பண்ணி பேசுங்க. இந்த மாதிரி தீபாவளி டைம்லாம் ஏதாவது பலகாரம் ஏதாவது செஞ்சு பசங்க யாராவது ஊரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. எல்லாருக்கும் லைஃப் ஒரு நாள் மாறும். ஸோ கவலைப்படாதீங்க. சிங்கப்பூரில் இருக்கிற நண்பர்கள் நம்ம இங்கேருந்து செலிப்ரேட் பண்ணுவோம் தீபாவளியை. எதையுமே தனக்கு நடந்த உணரும் போதுதான் அந்த வழியோட ஆணை என்னங்கிறது உனக்கு புரியும்.